இப்போ வின்டர் சீசன் ஸ்டார்ட் ஆயிருக்கனால நிறைய பேருக்கு இந்த சைனசைட்டிஸ் ஜாஸ்தியா இருக்கு, ஃபீவர் ஜாஸ்தியா இருக்கு, கோல்ட் காஃப் ப்ராப்ளம்ஸ், யூரினரி இன்ஃபெக்ஷன் சொல்ற பிரச்சனைங்க. அகைன் இட் இஸ் நாட் யூரினரி இன்ஃபெக்ஷன் பிகாஸ் ஆஃப் ஹீட் எக்ஸஸ். திஸ் இஸ் மெயின்லி பிகாஸ் ஆஃப் ஃபயர் இன்க்ரீஸ் தான். ஏன்னா நம்மளோட ஹோமியோஸ்டாட்டிக் பேலன்ஸ் அச்சீவ் பண்றதுக்கு தான் பாடி இஸ் ஃபைட்டிங் அகேன்ஸ்ட் த கிளைமேட். பாடி டெம்பரேச்சர் இஸ் ஆல்ரெடி வார்மர் சைட். ஸோ டு கோப் அப் வித் சில்னஸ் இன்னும் ஜாஸ்தி ஹீட் ஆகி அப்புறம் இறங்கும். பட் நிறைய பேருக்கு இந்த சில் கிளைமேட்ல அந்த ஹீட் டஸ் நாட் கெட் பேக் அண்ட் திஸ் இஸ் ஃபயர் எக்ஸஸ். இதுக்கு ரெண்டே பாயிண்ட் தான். நீங்கள் எந்த எலிமெண்ட்டாக இருந்தாலும் சரி சேஃபாக இந்த பாயிண்ட் போடலாம். நீங்கள் ஜஸ்ட் 3 finger breath பிலோ த ஃபர்ஸ்ட் ரிஸ்ட் க்ரீஸ் பிட்வீன் த 2 tendons. நடுவில் இங்கே ஒரு பாயிண்ட் போட்டு சுற்றி விட்டுருங்க மைக்ரோபோர் மெடிடேப் வச்சு. another point is on your right hand you put it inside the bone on the first crease. அந்த bone ஒன்று இருக்குது, inside that it is always a dent. எல்லா acupuncture points are a dent. இந்த பாயிண்ட்டும் நீங்கள் சேர்த்து போட்டு சுற்றி விட்டுட்டு நைட்டு படுத்து தூங்கிடுங்க. அடுத்த நாள் காலையில் யூ கேன் டேக் இட் அவுட். யூ வில் ஃபைண்ட் அ லாட் ஆஃப் டிஃபரன்ஸ் இஃப் யூ ஹேவ் ஃபயர் எக்ஸஸ் இன் யோர் பாடி. தாராளமாக போடலாம். யூ வில் பூஸ்ட் யூர்